guys, welcome to InfoTube தமிழ். நம்மளோட செட்டிங் பேருக்கு பாட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே ஒரு பாட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் வச்சேன், அதனால் கொஞ்சம் எல்லாம் பதட்டத்தோடு இருக்காங்க. பட் இவரை பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கிறதுனால இப்போயே பாட்டை பார்த்துச்சு. அப்பப்போ பாட்டையும் பார்த்துட்ருக்கு. இன்னொரு பேர் இது ஆக்சுவலி நான் ஃப்ரெஷ் ஷாப்லேருந்து வாங்கினேன்னு முன்னாடியே சொல்லுங்க இல்லையா, வாங்கும்போது சரியாக கவனிக்காமல் கலரை மட்டும் பார்த்து வந்துட்டேன் போல். ஸோ அடுத்த வீடியோவில் என்னாச்சு அப்படிங்கிறத அதை பற்றி சொல்கிறேன். இந்த கேஜில் பார்த்திங்கன்னா ஒரு காக்டெயில் இருக்குது. இப்போ நான் இன்னொரு கேஜஸ் பார்த்துட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 கேஜ் வாங்கி காக்டெயிலுக்கு ஒரு பேர் தேடிட்டுருக்கேன். ஸோ காக்டெயிலில் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிவிடுவேன். இதுக்குள்ளே இருக்கிறதுல இவங்க 2 பேர் ஒரு பேர், அதே மாதிரி இந்த அல்பினோவும் இந்த ரெயின்போவும் ஒரு பேர், நடுவில் இருக்க ஒரு குட்டி பையன், ஸோ குட்டி பொண்ணு. அதுக்கு இன்னொரு மேல் போட்டு இதே கேஜுக்குள்ளேயே 3 பேர் செட் பண்ண போகிறேன். 2வது வீடியோ பாருங்கள்.